32 இன்ச் டிவிக்கு சவுண்ட் பாரே ஃப்ரீயா தரேன் நான். 1000 ரூபாய் டிவிக்கு சவுண்ட் பார் ஃப்ரீயா தரேன். இந்த சவுண்ட் பார் ஸ்மார்ட் ஆண்ட்ராய்ட் டிவி உங்களுக்கு ஸ்டாண்ட் காம்ப்ளிமெண்டா தரோம். ஹோம் தியேட்டர் ஸ்டெபிலைசருக்கு 2 வருஷம் ரீப்ளேஸ்மென்ட் வாரண்டியே கொடுக்குறோம். இது எல்லாமே சேர்த்து வெறும் 10000 தானே கொடுக்குறோம். ஒரே நாள்ல தமிழ்நாடு ஃபுல்லா எங்க வேணா டெலிவரி பண்ணலாம். 40 இன்ச் கூகுள் டிவி ஃப்ரேம்லெஸ் சவுண்ட் பார் மாடல் தமிழ்நாடு ஃபுல்லா டெலிவரி தரோம். 40 இன்ச் கூகுள் டிவி ஸ்டெபிலைசர் ஸ்டாண்ட் வாட்டர் பாட்டில் ஒன்னு ஹாட் பாக்ஸ் ஒன்னு இது எல்லாம் சேர்த்து வெறும் 11000 ரூபாய்க்கு தரோம். நம்ம தமிழ்நாடு ஃபுல்லா ஒரே நாள்ல டெலிவரி பண்றோம். 26ல கூகுள் நம்பர் தானே கொடுக்குறோம். எவ்வளவு ஸ்டாக் இருக்குன்னு பாருங்க. ஓகே நம்மள்ட்ட இருக்க ஸ்டாக் எங்கேயுமே கிடையாதுனே. 32லயே கிட்டத்தட்ட 4-5 மாடல் இருக்குனே. இங்க பாருங்கனே ஃப்ரேம்லெஸ் ஐபிஎஸ் டிஸ்ப்ளேனா இது. நம்ம டிஸ்ப்ளே வந்து தட்டிக்கலாம் எதுவுமே ஆகாது. இங்க பாருங்க கூகுள் டிவிலே பாருங்க எத்தனை மாடல் இருக்கு பாருங்க. இது QLED டிவி மாடல் இது 32ல. நெட்ஃபிளிக்ஸ் அமேசான் பிரைம் நெட்ஃபிளிக்ஸ் எல்லாமே உங்களுக்கு வந்துரும் இதுல. 43 டிவி பாருங்கனே. விகே பாக்ஸ் ஃபுல்லி ஆண்ட்ராய்டு அமேசான் பிரைம் நெட்ஃபிளிக்ஸ்லாம் ஸ்பீடா இருக்க மாதிரி இருக்கும். இதுல 2GB RAM வரும். வெறும் 11000 ரூபாய் கொடுக்குறோம். இந்த தீபாவளிக்கு 32 இன்ச் டிவி எடுத்தோம் அப்படினா ஒரு சவுண்ட் பார் ஆஃபர் பண்ணி கொடுக்குறாங்க. அது யாருன்னு பார்த்தா நம்ம திருச்சியில் இருக்கிற அல்சன் எலக்ட்ரானிக்ஸ் அவங்க ஷோரூம் தான். நான் வந்திருக்கோம். ஷோரூம் சொல்ல முடியாது, இது ஒரு பெரிய குடோன். அண்ணன்ட்ட கேட்டேன் நான் ஷோரூம்ல வீடியோ பண்ணானே. ஃபர்ஸ்ட் குடோன்ல பாப்போம், அடுத்து ஷோரூம்ல பார்க்கலாம்னு சொல்லிருக்காங்க. சோ இங்க பாருங்க டிவி எல்லாம் எவ்வளவு இருக்குன்னு. சோ எல்லாம் காம்போ ஆஃபர்ஸோட, அதாவது ஒரு டிவி அப்படின்னு எடுத்துன்னு வச்சுங்களேன், ஒவ்வொரு சைஸ்லயுமே ஒரு 32னா அதுல 5 மாடல் வச்சிருக்காங்க. சும்மா பேருக்கு சொல்லலீங்க. சோ நீங்க அப்படியே வாங்க, நான் ஒவ்வொன்னா காட்டுறேன். அந்த அளவுக்கு இந்த ப்ராடக்ட் இருக்கு. இது 32 இன்ச் டிவி ஒரு மாடல். சோ இது பாருங்க ரெண்டாவது பிராண்ட். சோ இது மூணாவது பிராண்ட். அப்படியே வாங்க இன்னும் இருக்கான்னு பாப்போம். இது ஒரு மாடல். சோ இதோட 4 ஆச்சா. சோ மொத்தம் 5 பிராண்ட் இருக்கு. ஒரு 32 இன்ச் சைஸ்ல 5 பிராண்ட் வச்சிருக்காங்க. தர ரேட் கொடுக்குற அப்படின்னு இருக்காங்க. எல்லாம் கம்பெனி வாரண்டியோட தரன்னு இருக்காங்க. சோ அதுதான் இந்த வீடியோல நம்ம ஃபுல் டீடைலா பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நான் எப்ப சொல்றது, நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கும்போது சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐகானை கிளிக் பண்ணிக்கங்க. இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாதீங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். அண்ணா வணக்கம். வணக்கம். நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கேன். ஷோரூம் நேம் எத்தனை வருஷமா பண்றீங்க நம்ம சப்ஸ்கிரைப் டீடைல்ஸ் சொல்லிருங்க. என்னோட நேம் இப்ராஹிம். நம்ம ஷோரூம் நேம் அல்சன் எலக்ட்ரானிக்ஸ். நம்ம ஷோரூம் எங்க இருக்குன்னா TH பஸ் ஸ்டாப் வாசல்லே இருக்கு. நீங்க எங்கேயுமே அலைய வேணாம். பஸ் ஸ்டாண்ட்ல ஏறினீங்கன்னா கரெக்டா GH பஸ் ஸ்டாப் வாசல்லே இறக்கி விட்டுருவாங்க. அப்படியே ஆப்போசிட்ல நம்ம ஷோரூம் தான். ஓகே, எத்தனை வருஷமா பண்ணிட்டு இருக்கோம்? நம்ம 5 வருஷமா பண்ணிட்டு இருக்கோம். ஓகே, ஸ்டார்டிங் பிரைஸ் என்னென்ன இருக்குன்னா? ஸ்டார்டிங் பிரைஸ் 3000ல இருந்து இருக்குண்ணே. 3000ல இருக்கு. வாரண்டி எப்படி பண்ணி கொடுக்குறோம் நாம? வாரண்டி 2 வருஷம் வாரண்டி, 1 வருஷம் வாரண்டி, 2 வருஷம் சர்வீஸ் வாரண்டி இருக்கு. 1 வருஷம் வாரண்டி, 2 வருஷம் சர்வீஸ் வாரண்டி. எங்க சப்ஸ்கிரைபருக்கு இந்த தீபாவளிக்கு நீங்க என்ன ஆஃபர் கொடுக்க போறீங்க? இந்த தீபாவளிக்கு வந்து இருக்கிறதுல யாருமே தர முடியாத ஆஃபர் தரோம் நாங்க. ஓகே, 32 இன்ச் டிவிக்கு சவுண்ட் பாரே ஃப்ரீயா தரேன் நான். சவுண்ட் பாரே ஃப்ரீயா தரேன். சீரியஸா வீடியோல ஒன்னு சொல்லிட்டு அப்புறம் தரலன்னு சொல்லுங்க. நான் இப்ப சொல்றதா எப்பவுமே. ஓகே, 32 இன்ச் டிவி வாங்குனா ஸ்மார்ட் டிவி தரேன், ஆண்ட்ராய்டு சவுண்ட் பாரே ஃப்ரீயா தரேன். அப்ப டிவி ஒரு 15000 இருக்குமா? டிவி வெறும் 10000 ரூபாய் தான். சீரியஸ் 10000 ரூபாய் டிவிக்கு சவுண்ட் பார் ஃப்ரீயா தரேன். இந்த சவுண்ட் பார் சரி, இத பாத்துக்கங்க. ஆமா, ஜிப்ரானிக். ஓகே, ஜிப்ரானிக்ஸ் மாடலும் பாத்துக்கங்க. இந்த சவுண்ட் பார் தான் உங்களுக்கு அண்ணா அனுப்புவாரு. அண்ணே இது ஓகே, 32 இன்ச் எடுத்தா இந்த சவுண்ட் பார் கொடுத்துறேன்னு சொல்லிட்டீங்களா? ஆமா. எனக்கு ஒரு சின்ன இது, இந்த காம்போ இருக்குல்ல, இந்த 3 வாட்டர் பாட்டில் உங்களுக்கு என்ன பர்ச்சேஸ் பண்ணாலும் சரி, எங்க சப்ஸ்கிரைபர் இந்த தீபாவளிக்கு இது அப்படியே காம்போவா கொடுத்துருவீங்களா? கண்டிப்பா கொடுத்துடலாம். சீரியஸா? கண்டிப்பா சீரியஸா கொடுத்துடலாம். ஓகே, இது நாங்க வர வரைக்கும் இதை நாங்க பிளான் பண்ணவே கிடையாது. சோ நம்ம சப்ஸ்கிரைபருக்கு நம்ம சேனல் பார்த்துட்டு வந்தீங்க அப்படின்னா கம்பல்சரி என்ன பர்ச்சேஸ் பண்ணாலும் சரி நம்ம சப்ஸ்கிரைபருக்கு மட்டும் இதை காம்ப்ளிமெண்டரியா தர போறாங்க. ஒவ்வொரு டிவியோட பிரைஸ் நம்ம கேட்டு தெரிஞ்சு போறோம். ஆனா டிவியோட பிரைஸ் பார்த்தலாமா? தாராளமா பார்த்தலாம். ஓகே, டிவி மட்டும் கிடையாது. ஓகே, நம்மள்ட்ட ஃப்ரிட்ஜ், ஏசி, வாஷிங் மிஷின், ஏர் கூலர், ஸ்டவ், கேஸ் ஸ்டவ் எல்லாமே இருக்கு. சூப்பர்ண்ணா. ஏசி தமிழ்நாட்டுல யாரும் தர முடியாத விலைக்கு நாங்க தரோம். சீரியஸா ஷோரூம் வாரண்டி. ஓகே, எல்லாமே பிராண்டட் ஏசி எல்லாமே. ஓகே, நான் அப்படியே ஒண்ணா எனக்கு பார்த்தலாங்களா? தாராளமா பார்க்கலாம் வாங்க. 19 இன்ச் டிவி உங்களுக்கு தமிழ்நாடு ஃபுல்லா ஒரே நாள் டெலிவரி தரோம். இதுக்கு 2 வருஷம் வாரண்டி கொடுக்குறேன். வெறும் 2999 தான். இதுக்கு காம்ப்ளிமெண்டா பாத்தீங்கன்னா தம்பினால முடிஞ்ச இந்த தீபாவளிக்கு உங்களுக்கு 3 செட் வாட்டர் பாட்டில் காம்ப்ளிமெண்டா தரேன். நீங்க நான் மறந்துட்டா கூட கேட்டு வாங்கிக்கோங்க. ஆனா இது பாருங்க 24 இன்ச் டிவி. இது CCTV கேமரா யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து உங்களுக்கு ஃபுல் HD கிளாரிட்டி உங்களுக்கு கிடைக்கும். இதுல இது நார்மல் டிவி. இதுவும் நல்லா இருக்கும், ஃபர்ஸ்ட் குவாலிட்டியா இருக்கும். அடுத்து பாத்தீங்கன்னா 32 இன்ச் டிவி. யூடியூப், நெட்ஃபிளிக்ஸ், அமேசான் பிரைம், ஹாட் ஸ்டார் எல்லாமே வந்துரும் உங்களுக்கு. இதுல பிள்ளைங்களுக்கு ஆன்லைன் கிளாஸ் எல்லாமே ஃபர்ஸ்ட் குவாலிட்டியா இருக்கும். இது IPS டிஸ்ப்ளே. காம்போ ஆஃபரா வெறும் 10000 ரூபாய்க்கு சவுண்ட் பார் தரேன். ஜிப்ரானிக்ஸ் பிராண்டட் சவுண்ட் பார் உங்களுக்கு. இது ஷோரூம் வாரண்டியோட வந்துரும் உங்களுக்கு. இந்த ஆஃபர் எங்கேயுமே கிடைக்காது. நீங்க சொன்னீங்கன்னா ஒரே நாள்ல டெலிவரி. 40 இன்ச் ஃப்ரேம்லெஸ் எங்கேயுமே கிடைக்காது. நம்மள்ட்ட மட்டும் தான் இருக்கு ஃப்ரேம்லெஸ் சவுண்ட் பார் மாடல். இதுலயே உங்களுக்கு ஃபுல் ஆப்ஷன், ஹாட் ஸ்டார், நெட்ஃபிளிக்ஸ், யூடியூப், அமேசான் பிரைம், பிள்ளைங்களுக்கு யூஸ் பண்ற மிரர் காஸ்ட், ஆன்லைன் காஸ்ட் வரது எல்லாமே இதுல வந்துரும் உங்களுக்கு. இதோட பிரைஸ் பாத்தீங்கன்னா வெறும் 11000 ரூபாய்க்கு தரேன் நான். இதுக்கு காம்ப்ளிமெண்டா நம்ம எப்பவும் தர வாட்டர் பாட்டில் கொடுத்துருவோம். தீபாவளி காண்டி ஸ்பெஷல் ஆஃபர். நம்ம அண்ணன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வந்துருங்க. கண்டிப்பா உங்களுக்கு உண்டு. இது 43 இன்ச் டிவி. 43 இன்ச் டிவி. இது ஃப்ரேம்லெஸ். இதுவும் IPS டிஸ்ப்ளே. தட்டிக்கலாம், ஒண்ணுமே ஆகாது உங்களுக்கு. இதுக்கும் வாரண்டி தரோம். 2 வருஷம் வாரண்டி தரோம். 1 இயர் வாரண்டி, 1 இயர் சர்வீஸ் வாரண்டி இருக்கு. இதுலயும் சவுண்ட் பார் மாடல் வந்துரும். இதுலயும் ஹாட் ஸ்டார், நெட்ஃபிளிக்ஸ், அமேசான் பிரைம் எல்லாமே வந்துரும் உங்களுக்கு. இதுல அடுத்து பாத்தீங்கன்னா 50 இன்ச் உங்களுக்கு இருக்கலே ஃபர்ஸ்ட் குவாலிட்டி ஃப்ரேம்லெஸ். இந்த ஃப்ரேம்லெஸ் டிவி பாத்தீங்கன்னா நீங்க எந்த கிளாரிட்டி ஈக்குவலே பண்ண முடியாது. இதுல
இதுல பாத்தா தியேட்டரோட எஃபெக்ட் உங்களுக்கு அப்படியே வரும். இது தமிழ்நாட்டுல எந்த மொழியில இருந்தாலும் ஒரே நாள் டெலிவரி தரோம். நம்ம திருச்சியை சுத்தி இருக்க 50 கிலோமீட்டர் இருக்க பக்கத்துல எல்லாத்துக்குமே வந்து 1 ஹவர்ல டெலிவரி கொடுக்குறோம். நம்ம இந்த மாதிரி டெலிவரி ஆப்ஷன்ஸ் எங்கேயுமே கிடையாது. நீங்க கீழே டிஸ்பிளே நம்பரை மட்டும் ஒரு கால் மட்டும் பண்ணுங்க, அடுத்த இதுல உங்களுக்கு கன்ஃபார்ம் பண்ணி உடனே டிவி கிளம்பிடும் இங்க இருந்து. இதோட பிரைஸ் வெறும் 19,500. 50 டிவி ஒரே ரேட்டு தான். நீங்க அந்த ரேட் மாதிரி சொல்ல மாட்டேன், இந்த ரேட்டு தான். இங்க குடோனுக்கு ஏன் கூட்டு வந்தோம்னா இவ்வளவு ஸ்டாக் இருக்கு, இவ்வளவு மாடல் இருக்குன்னு காமிக்க தானே கூட்டு வந்தோம். ஆஃபர் பாக்குறோம். ஓகே, ஸ்மார்ட் ஆண்ட்ராய்டு டிவி, இதுல யூடியூப், வைஃபை, மிரர் கேஸ்ட், 2 யூஎஸ்பி போட்டுக்கலாம், 2 HDMI கேபிள் இருக்கு. அது இல்லாம உங்களுக்கு ஸ்டாண்ட் காம்ப்ளிமெண்டா தரோம். ஹோம் தியேட்டர், ஸ்டெபிளைசர் இருக்கு. 2 வருஷம் ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டியே கொடுக்குறோம். இது எல்லாமே சேர்த்து வெறும் 10,000 தானே கொடுக்குறோம். இல்ல பிள்ளைங்களுக்கு ஆன்லைன் கிளாஸ் வந்துரும் கூகுள் டிவில. கிளாரிட்டி ஃபர்ஸ்ட் குவாலிட்டியா இருக்கும். ஒரே நாள்ல தமிழ்நாடு ஃபுல்லா எங்க வேணா டெலிவரி பண்ணலாம். அது போக நம்ம அந்த எப்பயும் போல அந்த வாட்டர் பாட்டில் அது கண்டிப்பா எல்லாத்துக்கும் உண்டுங்க. அது நம்ம எந்த டிவி எடுத்தாலும் எந்த டிவி எடுத்தாலும் காம்ப்ளிமெண்ட் உண்டு. அது சூப்பர்ங்க. ஓகேண்ணா, நம்ம அடுத்து என்ன சைஸ் பார்க்க போறோம்? அடுத்து பாத்தீங்கன்னா 45 கூகுள் டிவி ஃப்ரேம்லெஸ் சவுண்ட் பார் மாடல் தமிழ்நாடு ஃபுல்லா டெலிவரி தரோம். 45 கூகுள் டிவி, ஸ்டெபிளைசர், ஸ்டாண்ட், வாட்டர் பாட்டில் ஒன்னு, ஹாட் பாக்ஸ் ஒன்னு, இது எல்லாம் சேர்த்து வெறும் 11,000 ரூபாய்க்கு தரோம். நம்ம சூப்பர்ண்ணா. டெலிவரி எல்லாம் எப்படி நம்ம டெலிவரி தமிழ்நாடு ஃபுல்லா ஒரே நாள்ல டெலிவரி பண்றோம். இது எல்லாமே உங்களுக்கு பாத்தீங்கன்னா இது இல்லாம நம்ம காம்ப்ளிமெண்ட் ஆஃபர் அந்த வாட்டர் பாட்டில் உண்டுண்ணா. எந்த டிவி எடுத்தாலும் அது நம்ம எந்த டிவி தான் உண்டுண்ணா. அது 26ல கூகுள் நம்பர் தானே கொடுக்குறோம். எவ்வளவு ஸ்டாக் இருக்குன்னு பாருங்க. ஓகே, நம்மள்ட்ட இருக்க ஸ்டாக் எங்கேயுமே கிடையாதுண்ணே. 32லயே கிட்டத்தட்ட 4-5 மாடல் இருக்குண்ணே. இங்க பாருங்கண்ணே, ஃப்ரேம்லெஸ் ஐபிஎஸ் டிஸ்ப்ளேனா. இது நம்ம டிஸ்ப்ளே வந்து தட்டிக்கலாம், எதுவுமே ஆகாது. இங்க பாருங்க கூகுள் டிவிலே பாருங்க எத்தனை மாடல் இருக்கு பாருங்க. இது QLED டிவி மாடல். இது 32ல நெட்ஃபிளிக்ஸ், அமேசான் பிரைம், நெட்ஃபிளிக்ஸ் எல்லாமே உங்களுக்கு வந்துரும். இதுல 43 டிவி பாருங்கண்ணே. விகே பாக்ஸ், ஃபுல்லி ஆண்ட்ராய்டு, அமேசான் பிரைம், நெட்ஃபிளிக்ஸ் எல்லாம் ஸ்பீடா இருக்க மாதிரி இருக்கும். இதுல 2GB RAM வரும். வெறும் 11,000 ரூபாய் கொடுக்குறோம். இந்த 43 டிவி ஃப்ரேம்லெஸ் என்ன பிரைஸ் வருது அண்ணா? வெறும் 10,500 தானே. இது 10,500. இதுலயும் பாத்தீங்கன்னா நெட்ஃபிளிக்ஸ் வந்துரும், அமேசான் பிரைம், பிள்ளைங்களுக்கு ஆன்லைன் கிளாஸ் எல்லாமே வந்துரும். இது இல்லாம நம்ம காம்போ ஆஃபர்ல இருக்க அந்த வாட்டர் பாட்டில் ஃப்ரீயா தருவோம் எப்பவுமே. ஓகேண்ணா, தீபாவளி ஆஃபர். அண்ணன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணா மட்டும் 46 இன்ச் டிவி, அல்ட்ரா HD, 4K, ரியல் 4K, இதுல யூடியூப், அமேசான் பிரைம், நெட்ஃபிளிக்ஸ் எல்லாமே வந்துரும். பிள்ளைங்களுக்கு ஆன்லைன் கிளாஸ் வந்துரும். இதுல உங்களுக்கு 2 USB வந்துரும், 2 HDMI கேபிள் வந்துரும். இது வெறும் 13,500. இது ஓகே, இது வெறும் 13,500 கொடுக்குறோம். இருக்கறதுல ஹை குவாலிட்டி மாடல். இது ஃப்ரேம்லெஸ் அல்ட்ரா HD மாடல் 4K னா. இது நம்ம ஃப்ரிட்ஜ் ஸ்டாக்க பாருங்கண்ணே. வால்ஃபுல், LG, சாம்சங், IFB எல்லா பிராண்டட் இருக்குண்ணே. வெறும் 10,000 ரூபாய் ஸ்டார்டிங் நம்மளுக்கு. இங்க 2 ஸ்டார் சிங்கிள் டோர் வெறும் 10,000 ரூபாய் ஸ்டார்டிங். வால்ஃபுல் பிராண்டட்னா எல்லாமே ஸ்டோர் வாரண்டி வந்துரும் உங்களுக்கு. இதுல 1,500 ரூபாயில இருந்து 3,500 ரூபாய் வரை இருக்குண்ணே. ஃபுல்லா இருக்கு ஹோம் தியேட்டர். ஒரே நாள்ல டெலிவரி பண்ணலாம். தமிழ்நாடு ஃபுல்லா பண்ணலாம். திருச்சியில இருந்து பக்கத்துல இருக்க எல்லாத்துக்குமே வந்து 1 மணி நேரத்துல பண்ணலாம். நம்மள்ட்ட பாத்தீங்கன்னா ஸ்டாக்ஸ் பாத்தீங்கன்னா ஸ்டாண்ட், ஸ்டெபிளைசர் எல்லா மாடலுக்குமே இருக்குண்ணே. 2 வருஷம் ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டி கொடுக்குறோம் ஸ்டெபிளைசருக்கு. ஆனா LG கம்பெனி பிராண்டட் ஏசினா 2024 மாடல் 3 ஸ்டார் வெறும் 33,500 கொடுக்குறோம். இது ஷோரூம் ரேட் பாத்தீங்கன்னா 45,000 ரூபாய் வரும். நம்ம வெறும் 33,500 தான் கொடுக்குறோம். தமிழ்நாட்டுல எங்கேயா இருந்தாலும் ஒரே நாள்ல டெலிவரி பண்றோம்.